ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் பால பிரேம்குமார் ஃப்ரம் கேஜிஎஃப். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், எதை பற்றி நம்ம பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி நம்ம ஓட்டுறோம் இல்லைங்களா, வண்டி ஓட்டும் போது சில இரிட்டேட்டிங் சவுண்டு வரும் நம்மளுக்கு. அது எந்தெந்த சவுண்ட் வருதுன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது எப்படி நம்ம சால்வ் பண்ணோம், அந்த சவுண்ட் எதனால வருது, அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வண்டியில் வந்து செயின் ஸ்ப்ராக்கெட் இருக்கு இல்லைங்களா, அது சில பேருக்கு என்னத்தான் மெயின்டைன் பண்ணாலையும் சவுண்டு நிற்க மாட்டேங்குது ப்ரோ, ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக சவுண்ட் வருதுன்னுவாங்க சில பேர் பார்த்தீங்கன்னா, ப்ரோ நான் என்னத்தான் எத்தனை டைம் பிரேக் ஷூ போட்டாலையும் பிரேக் பிடிக்கும் போது ஒரு மாதிரி சவுண்ட் வருது, பிடிச்சா விசில் அடிக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் வரும். ஓகேங்களா? அதாவது இந்த பஸ் எல்லாம் இருக்குங்க, இந்த அசோக் லைலாண்டு, டாட்டா, ஆந்திரா சைடில், ஆந்திரா பிரதேஷ் சைட்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க பஸ் பிரேக் பண்ணும்போது ஒரு மாதிரி சவுண்ட் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு சவுண்ட் வரும் நம்ம பைக்கில். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா, வண்டி கேர் போட்டு கிளச் விடும்போது பார்த்தீங்கன்னா, வண்டி பிக்கப் லேட்டாக போய் பிக்கப் ஆகும். அது ஒரு இரிட்டேட்டிங். அதாவது அந்த கிளச்சுடைய ஸ்மூத்னஸ்க்கு நம்ம என்ன பண்ணோன்னு இதை பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு 3 பற்றி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம எதை பற்றி பண்ணலாம்னா, ஜஸ்ட் செயின் ஸ்ப்ராக்கெட் பற்றி பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த செயின் ஸ்ப்ராக்கெட்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னே இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னே சில ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். செயின் ஸ்ப்ராக்கெட்னா 2 டைப்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஒன்று பார்த்தீங்கன்னா ஓரிங் டைப். ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கவனமாக பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், ஓரிங் டைப். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஓரிங் டைப். இந்த ஓரிங் டைப்னா என்ன ப்ரோ, வித்தவுட் ஓரிங் டைப்னா என்ன ப்ரோன்னு கேட்குறேங்க. வித்தவுட் ஓரிங் டைப்னா BS3 BS4 அந்த மாதிரி கொடுத்த ஒரு ஜென்ரேஷன் வித்தவுட் ஓரிங் சொல்கிறேன் பாருங்க. வித் ஓரிங் டைப் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது செயின் லிங்க் வருது தெரியுங்களா, செயின் இது ஒரு லிங்க் நம்மளுக்கு கான்டாக்ட் ஆகுது. என்ன பார்த்தீங்கன்னா, அந்த கேப்பில் சில ஓரிங் வைக்குவாங்க, லெஃப்ட் ரைட்டுக்கு ஃப்ரண்ட் பேக் ஓரிங் வைக்குவாங்க. இது என்னத்துக்கு வைக்கிறாங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, செயின் ஓட்டும் போது சவுண்ட் வரக்கூடாதுன்னு. நல்லா கவனிங்க, வரக்கூடாதுன்னு. ஆனால் BS3ல அது வைக்கல. ஸோ பாருங்கள் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு நம்ம டெக்னாலஜி போன ஜென்ரேஷனில் இவங்க பண்ணாங்க, சவுண்ட் வரக்கூடாதுன்னு. ஆனால் மேபி அதில் தான் சவுண்டே ஜாஸ்தி வருது ஃப்ரெண்ட்ஸ். நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது செயின்னா எப்படி நம்மளுக்கு இந்த லிங்க்குள்ள அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும்னா, இப்படி நம்மளுக்கு ஆக்ஷன் ஆகணும் இல்லைங்களா, ஆக்ஷன் ஆகணும். ஆனால் அந்த ஓரிங் டைப் என்ன ஆகுதுன்னா, ஆக்ஷன் ஆகுதுல சில லூப்ரிகேஷன் இருந்தாலும் சரி, அந்த டைமுக்கு அது கரெக்டாக இருக்கும். லூப்ரிகேஷன் ஒரு 2 days இருக்கும். மறுபடியும் என்ன ஆகுதுன்னா, அந்த செயின் மண்ணுங்க டஸ்ட்டுங்கெல்லாம் உட்காது இல்லைங்களா, அப்போ என்ன ஆகுதுன்னா செயின் இப்படி ஸ்டிப் பண்ணிடுறோம். அப்போ என்ன ஆகுனா, செயின் ரொட்டேட் ஆகும் போது நம்மளுக்கு ஈவன் லெவலாக ரொட்டேட் ஆகுது, ஜிக்ஸாக் டைப்பில் ஓடும் செயின். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரிட்டேட்டிங் சவுண்ட் வரும். இது எந்தெந்த வண்டின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்டெல்லாம் NS 200ல் வந்துச்சு, பல்சர் 180ல் கொடுத்துருந்தாங்க, பல்சர் 220ல் கொடுத்துருந்தாங்க, அப்பாச்சில் 180ல் கொடுத்துருந்தாங்க, அப்பாச்சி 200ல் கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சிஸ்டம் பல்சர் 150ல் கூட கொண்டாண்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி மெயின்டைன் பண்ணனால அவங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் அதிகமாக சேல் ஆகுது, செயின் லைஃப் கம்மியாகுது இந்த ஓரிங் டைப்னால. எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது அது மெயின்டைன் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல ஒரு லூப்ரிகேஷன் செயின் ஸ்பேன் ஒன்று தேவைப்படுது. ஸோ அது மெயின்டைன் பண்ணால அவங்களுக்கு அதுக்கு ஒரு ப்ராடக்ட் சேல் ஆகுது. நல்லா பாருங்கள், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். வித் ஓரிங் டைப்னு எது, வித்தவுட் ஓரிங் டைப்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எது லைஃப் லாங் வரும்ன்ட்டு நீங்களே புரிஞ்சுக்கங்க என்ன வீடியோ பார்த்து. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஜஸ்ட் உங்களுக்கு நான் ஒன்று காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வித்தவுட் ஓரிங் டைப். இது போன ஜென்ரேஷன் BS3 BS4ல் வரக்கூடிய இந்த ஒரு டைப். இது பாருங்க எவ்வளோ அதாவது லெவலாக இருக்கு பாருங்க. இந்த செயின் லிங்க் பார்த்தீங்கன்னா எப்படி தெரிஞ்சு பாருங்க உங்களுக்கு. இது வித்தவுட் ஓரிங். இந்த வித் ஓரிங் செயின் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா எப்படி ஜிக்ஸாக்காக இருக்கு. அதாவது நீங்கள் என்னத்தான் லூப்ரிகேஷன் இந்த செயினுக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா, இந்த ஓரிங் செயினுக்கு அந்த டைமுக்கு மட்டும் இந்த மாதிரி இருக்கும், அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சுங்களா? இப்போ இந்த ஓரிங் டைப்பு இது என்னன்னா, கம்பெனிக்காரங்க இந்த மாதிரி ஓட்டினா சவுண்ட் வராதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா பாருங்க, இது சவுண்ட் வராதுன்றாங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வண்டியில் ஒரு மெக்கானிக் இந்த மாதிரி சவுண்ட் வருதுன்னு ஒரு வண்டி எடுத்துன்னு போய் காமிக்கிறீங்க. அந்த மெக்கானிக் என்ன சொல்கிறாருன்னா, சார் இது செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றணுன்றாரு. நீங்கள் செயின் ஸ்ப்ராக்கெட்டு நான் ஒரு 5 month 6 month கூட அவ்வளோ சாப்பிட்றீங்க. ஆனால் அந்த மெக்கானிக் சொல்லுவார், இந்த செயின் ஃபால்ட் இருக்குது, நீங்கள் செயின் கிட்டு தான் மாற்றணும்னு வரு. அவர் மேலே நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கிட்டுன்றது பார்த்தீங்கன்னா டோட்டலு இந்த மாதிரி செயின், இந்த மாதிரி ஒரு ஸ்பாக்கெட், இந்த மாதிரி ஒரு ஸ்மால் ஸ்பாக்கெட் கொடுவாங்க, இந்த மாதிரி ஒரு பாக்ஸில்.
அதுதான் கிட்டு. இந்த செயின் ஒரு செயின் இந்த மாதிரி ஒரு ஃபால்ட் இருக்கிறதுனால அந்த மெக்கானிக் என்ன பண்றாருன்னா டோட்டல் அவைலபிளும் ரிக்குவயர்மெண்ட் தேவைப்படுதுன்றார் இந்த செயின் ஸ்ப்ராக்கெட். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த செயின் வந்து உங்களுக்கு பர்டிகுலரா சிங்கிளா கிடைக்காது. ஓகேங்களா? ஏன் கிடைக்காதுன்னா இந்த டோட்டல் இது ஒரு யூஸுக்காக நீங்க டோட்டல் வாங்குறதுனால இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வாங்குறதுனால என்ன ஆகுதுன்னா கம்பெனிக்கு பெனிஃபிட், ஸ்பேர் பார்ட்ஸ் சேல் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? புரிஞ்சுங்களா என்னுடைய பாயிண்ட்? ஓகேங்களா? அதனால நம்ம மெக்கானிக் குறை சொல்ல முடியாது. ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிள் இருந்தா அவர் அதை மட்டும் சேஞ்ச் பண்ணுவார். ஓகேங்களா? இந்த செயின் மட்டும் சேஞ்ச் பண்ணுவார். என்னுடைய கொஸ்டின் பார்த்தீங்கன்னா செயின் ஸ்ப்ராக்கெட்ன்றது பாருங்க, இது வந்து ஒரு புது செயின் ஸ்ப்ராக்கெட் வச்சிருக்கு. இதோடைய பல்லு பாருங்க எப்படி இருக்கு. அதே ஒரு யூஸ் ஆன செயின் ஸ்ப்ராக்கெட் உடைய பல்லு பாருங்க, இது வந்து ஃபுல்லா தேஞ்சிருக்கும். ஓகேங்களா? பாருங்க கூரா இருக்கு. இது வந்து போயிட்டு இருக்குது. இது நல்லா இருக்குது, இது போயிட்டு இருக்குது. உள்ள டிஃபரன்ஸ் பாருங்க. நம்ம இந்த மாதிரி நல்லா இருந்து இந்த மாதிரி செயின் ஒரு சின்ன ஃபால்ட் வரனால நம்ம என்ன பண்ணோம்னா டோட்டல் கிட் நம்ம அங்க தேவைப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கொஸ்டின் என்னன்னா, ப்ரோ நான் வண்டி வாங்கிட்டு இந்த மாதிரி இருக்கு, எனக்கு நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், நம்ம செயின் ஸ்ப்ராக்கெட் தான் மாத்தலாமான்றீங்களா? தப்பு ப்ரோ, வேண்டாம். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி வாங்கிட்டீங்க, அதை எப்படி மெயின்டைன் பண்றேன்னு நான் உங்களுக்கு சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வெயிட் பண்ணுங்க. ஓகேங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ப்ரோ நான் ஒரு NS 200 வச்சுருக்கிறேன், ஒரு பல்சர் 180 வச்சுருக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு இரிட்டேட்டிங் சவுண்ட் வந்துட்டே இருக்கு அப்படின்றவங்க, இல்லை என் செயின் வந்து அப்பப்போ சவுண்ட் வருது ப்ரோன்றவங்க, தயவுசெய்து என் பேஜஸ் ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓரிங் டைப் கூட இருக்கட்டும், அவங்க என்ன கண்டுபிடிச்சாலும் அதுக்கான ஒரு தீர்வு எங்களை மாதிரி ஆளுங்க கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அது மாத்திரம் உண்மை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஆளுங்க ஒரு கேரேஜில் ப்ரைவேட்ல வேலை பண்றவங்களாம் அதுக்கு ஒரு தீர்வு கொடுத்துருவாங்க. ஏன்னு கேட்டா அவங்க என்னத்தான் கண்டுபிடிச்சாலும் அதுக்கான தீர்வு நாங்கள் கொடுத்துருவோம். அதே மாதிரி இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மாதிரி எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் பேஜார் பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அது எப்படி மெயின்டைன் பண்ணணும், அது எப்படி சவுண்ட் வராமல் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நல்ல வீடியோ கொடுப்பேன், என் பேஜஸ் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ப்ராப்ளம் வரதை நம்ம எப்படி ரெக்டிஃபை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஸோ மச். ஹேவ் எ நைஸ் டே ஃப்ரெண்ட்ஸ்.